கோவை சம்பவத்தில் சிறப்பாக செயல்பட்ட காவலர்களுக்கு முதலமைச்சர் MKStalin பாராட்டு. காவலர்களை நேரில் அழைத்து பாராட்டி வெகுமதி வழங்கினார். சுவாதி கொலை வழக்கில் ராம்குமார் தற்கொலை செய்து கொண்ட விவகாரம் உண்மையை கண்டறிய சுதந்திரமான விசாரணை நடத்த தமிழக அரசுக்கு மாநில மனித உரிமை ஆணையம் உத்தரவு. கடந்த காலங்களில் அதிமுகவுடன் இருந்தது அண்ணன் தம்பி போட்டி. பாஜக மீது அமைச்சர் KN நேரு விமர்சனம். வாக்காளர்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தார் அண்ணாமலை. அமைச்சர் செந்தில் பாலாஜி பகிரங்க குற்றச்சாட்டு. மன்னிப்பு கேட்பது என் ரத்தத்திலேயே கிடையாது. பத்திரிகையாளர்களை குரங்கு என கூறிய விவகாரத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆவேசம். உலக பணக்காரர் பட்டியல் மீண்டும் 3வது இடத்தை பிடித்த கௌதம் அதானி. தெலுங்கானாவில் ஆட்சியை கவிழ்க்க பாஜக சதி. முதலமைச்சர் சந்திரசேகர ராவ் குற்றச்சாட்டு. குஜராத் மோர்பியில் தொங்கு பாலம் உடைந்து பெரும் விபத்து. 45 குழந்தைகள் உட்பட 141 பேர் பலி. நவம்பர் 6ஆம் தேதி RSS பேரணி. தமிழக காவல்துறை அனுமதி. கல்வி நிறுவனங்கள் நன்கொடை வசூலிப்பது சட்டப்படி தண்டனைக்குரிய குற்றம். சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. T20 உலகக்கோப்பை சூப்பர் 12 சுற்று. அயர்லாந்து அணியை வீழ்த்தி ஆஸ்திரேலியா அபார வெற்றி. விராட் கோலியின் ஹோட்டல் அறைக்குள் அனுமதியின்றி நுழைந்து வீடியோ எடுத்த நபர் மன்னிப்பு கோரியது ஹோட்டல் நிர்வாகம். பிலிப்பைன்ஸை புரட்டி போட்ட நால்கே புயல். 98 பேர் பலி, பலர் மாயம். திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை மையம் தகவல். தமிழகத்தில் டிசம்பர் 27ஆம் தேதி வரை வடகிழக்கு பருவமழை நீடிக்கும். முன்னாள் வானிலை ஆய்வு மைய இயக்குநர் ரமணன் கணிப்பு. தினம் தினம் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை சுருக்கமாகவும் தெளிவாகவும் தலைப்புச் செய்திகள் வழியே அறிந்து கொள்ள QLN நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.